ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம காக்டெயில்ஸ் எக் வச்சுருக்கானுங்கிறத பற்றி பார்க்கலாம். 2 டேஸாக காக்டெயில்ஸ் வந்து அதோட பாக்ஸ்குள்ளேயே தான் இருக்குது. சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் கீழே வருது. அதுவும் சாப்பிட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே திரும்பவும் மேலே பாக்ஸ்குள்ளேயே போயிடுது. ஒருவேளை எக் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்களும் சரி ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா எக் வச்சுருந்துச்சு. காக்டெயில்ஸ் வந்து 4 to 6 எக்ஸ் வரைக்கும் தான் வைக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம காக்டெயில்ஸ் வந்து இப்போ வரைக்கும் 3 எக்ஸ் வச்சுருக்கு. இன்னும் எவ்வளோ எக் வைக்கும்னு தெரியல. ஒரு 1 வீக் கழிஞ்சு பார்க்கலாம் எவ்வளோ எக்ஸ் வச்சுருக்குங்கிறது.